Meenakshi Faculty of Arts and Science for Women, BSc Psychology and Psychology Honors, Nutritional Dietetics, Catering and Hotel Administration. Apply now. மேட்டூர் அணையிலிருந்து நீர்வரத்து அதிகரிப்பதால் திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை காவேரி மற்றும் கொள்ளிடம் ஆற்று பகுதியில் 1,40,000 கன அடி வீதம் தண்ணீர் தற்போது வெளியேற்றப்பட்டு வருகிறது. மேலும் தொடர் மழையால் மேலும் தண்ணீர் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக அதிகாரிகள் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் திருச்சி மாவட்டத்திற்கு வெள்ள அபாய எச்சரிக்கை திருச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் அவர்கள் தற்போது அறிவித்துள்ளார். மேலும் காவேரி மற்றும் கொள்ளிடம் ஆற்று கரையோரம் வசித்து வரும் பொதுமக்களை அப்பகுதியிலிருந்து அப்புறப்படுத்தி பாதுகாப்பான இடத்திற்கு தங்க வைப்பதற்கான ஏற்பாடுகளை நேற்று நள்ளிரவு முதல் மாவட்ட நிர்வாக அதிகாரிகள் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள். மேலும் குறிப்பாக காவேரி மற்றும் கொள்ளிடம் ஆற்றுக்கரையில் தொடர்ந்து நீர்வரத்து அதிகரிப்பதால் அந்த பகுதியில் பொதுமக்கள் யாரும் செல்ல வேண்டாம் எனவும், குறிப்பாக 52 இடங்கள் அபாயகரமான பகுதியில் என கண்டறியப்பட்டுள்ளதால் அந்த பகுதியில் தொடர்ந்து மாவட்ட நிர்வாக அதிகாரிகள், ஊரக வளர்ச்சித்துறை அதிகாரி என அனைவருமே 24 மணி நேரமும் பாதுகாப்பு பணியிலும் கண்காணிப்பு பணியிலும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக மாவட்ட நிர்வாகம் சார்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பொதுமக்கள் மிகுந்த விழிப்புணர்வு இருக்க வேண்டும். தொடர்ந்து மழை அதிகரிப்பதாலும் மேட்டூர் அணையிலிருந்து நீர்வரத்து அதிகரித்து வருவதாலும் கொள்ளிடம் மற்றும் காவேரி ஆற்று கரையோரம் குளிக்கவோ அல்லது அந்த பகுதியில் சென்று புகைப்படம் எடுப்பதற்காகவோ பொதுமக்களுக்கு அனுமதி இல்லை. மீறினால் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ABP Nadu செய்திகளுக்காக திருச்சியிலிருந்து தீபன். Meenakshi Faculty of Arts and Science for Women, BSc Psychology and Psychology Honors, Nutritional Dietetics, Catering and Hotel Administration. Apply now.